ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். தாம்பரத்தில் இது வரைக்கும் நம்ம ரிவ்யூ பண்ணதுலேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் சைட் தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். பார்த்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. லொக்கேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. தாம்பரம் GST ரோடு அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டுத்துலேருந்து ஷார்ப்பாக வெறும் ஒரு 3 கிலோமீட்டரில் ஏதோ பஸ் நிற்கிது பாருங்க, அதுதான் பஸ் ஸ்டாப். நம்ம சைட் வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். பஸ் ஸ்டாப் எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா? வெறும் 200 மீட்டர்ஸ் தாங்க நியர்பை பஸ் ஸ்டாப். லொக்கேஷன் செம்ம பிரைமுங்க. லொகேஷனும் பெஸ்ட், போட்டிருக்க பிரைஸ் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இதெல்லாம் லிமிடெட் பீரியட் ஆஃபர் மட்டும் தான். அங்க ப்ராஜெக்ட் பத்திர மத்த வரவங்கள பார்க்கறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐகானை டாப் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்களுக்கு நம்ம சேனல் வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது எல்லாமே நம்ம சைட்டுக்கு ஒட்டனாப்புல இருக்க அபார்ட்மெண்ட்டுகள், இண்டிவிஜுவல் ஹவுஸ்கள். ஸோ பார்க்குறீங்க நீங்கள், நல்ல ரெசிடென்ஷியல் லொகேஷனில் தான் இன்னைக்கு நாம பார்க்க வந்திருக்க சைட் இருக்கு. ஆமாம், தாம்பரம் ஆச்சா பின்ன வீடுங்களாம் எல்லாமே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வீடுங்க இருக்க ஏரியா, பக்கா கான்கிரீட் ரோடு, சூப்பரான கேட் கமிட்டி, 360 டிகிரி எந்த பக்கம் திரும்பினாலும் வீடுங்க. ஸோ லொகேஷன்னா இது லொகேஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட 3 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ப்ராஜெக்ட்டுங்க. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 அப்படின்னு போட்டு கம்ப்ளீட்லி சோல்ட் அவுட். இப்போ ஃபேஸ் 3 அண்ட் ஃபேஸ் 4 ப்ரீ லான்ச்சிங் இன்னைக்கு நடக்க போகுது. ப்ரீ லான்ச்சிங் ஆஃபரா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 rupees கம்மியாக தாங்க கொட்டேட் பண்ணியிருக்காங்க. உள்ள 30 அடி ரோடு, எல்லா ஃபேஸிங்லேயும் பிளாட்டு, உள்ள 800 சதுர அடியிலிருந்து அப் டு 2400 சதுர அடிக்கும் பிளாட் இருக்கு. வித் CMD அண்ட் ரேர் அப்ரூவோட ஃபுல் அண்ட் ஃபுல் வீடுகளுக்கு மத்தியில் ப்ராப்பர் கேட் கம்யூனிட்டி உள்ள தோ ரெயின் வாட்டர் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கு. 3 phase லைன் எலக்ட்ரிக் கனெக்ஷன் இருக்கு. 30 அடி கான்கிரீட் ரோடு, ஃபுல்லி சரௌண்டட் பை காம்பவுண்ட். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க வாங்குனீங்கன்னா உடனே பூமி பூஜை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோ வீடுங்க சுத்தி முத்திலும் இருக்கு. லொகேஷன் ரொம்ப ரொம்ப பிரைம். இந்த லொகேஷன் நம்ம தாம்பரமுங்க. தாம்பரத்துக்கு எப்பவுமே தனி மவுஸ் தாங்க. தாம்பரத்துல லேண்ட் வீடு வாங்க முடியலன்ட்டு தான் சென்னைக்கு அவுட்டர்ல பாக்குறோம். ஆனா இந்த லேஅவுட் உங்க எல்லாருக்குமே வரப்பிரசாதம். நம்ம சைட்டு GST ரோட்ல இருந்து, தாம்பரம் GST ரோட்ல இருந்தும் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் கரெக்டா ஒரு 3 கிலோமீட்டர்ல நீங்க பார்த்துட்டு இருக்க RTO ஆஃபீஸ் ரோடு இங்க தான் இருக்கு. லேண்ட்மார்க்னு சொல்ல போனா சேன் அகாடமி இங்க ரொம்பவே ஃபேமஸ். வெஸ்ட் தாம்பரத்துல இது லேண்ட்மார்க். இந்த சேன் அகாடமில இருந்து கரெக்டா 700 மீட்டர்ஸ் தான் நம்ம சைட்டுங்க. அதோ ஆட்டோ கிராஸ் ஆச்சு இல்லையா, அதுதான் மெயின் ரோட். இதுதான் நம்ம சைட். இதை விட ஒரு பெஸ்ட் லொகேஷன் இருக்க முடியுமா? சென்டர்ல 30 அடி ரோடு, லெஃப்ட் சைட் ரைட் சைட் எல்லாமே ஃபுல்லா பிளாட்டுங்க. 3 ஏக்கர் கேட் கம்யூனிட்டிங்க, உள்ள டோட்டலா 77 பிளாட்டுங்க. இந்த லொகேஷன் உங்களுக்கு சென்னை அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து நம்ம சைட் வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க வருது. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வெறும் 3 கிலோமீட்டர் தான். பெருங்குளத்தூர் 5 கிலோமீட்டர் தான். குரோம்பேட் 7 கிலோமீட்டர் தான். பல்லாவரம் ஏர்போர்ட், ஈவன் கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் கூட வண்டி எடுத்தா கரெக்டா ஒரு 5 நிமிஷம் போய் சேர்ந்துடலாம். கண்டிப்பா முடியாதுங்க. இதை விட ஒரு பெஸ்ட் சைட்டை தாம்பரத்துல என்னால கொண்டு வரவே முடியாது. இப்போ நான் சொல்றேன், நான் பார்த்து வியந்ததுல ஒன் ஆஃப் த பெஸ்ட் சைட். லொகேஷன் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி சைட்டையும் செம்மையா டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஈவன் நம்ம சைட்ல இருந்து தாம்பரம் மெப்ஸ் வெறும் 4 கிலோமீட்டர் தான். வண்டி எடுத்தா 5 நிமிஷம் உங்களோட வாக்கிங் ஸ்பாட் தாம்பரம் மெப்ஸுக்கு போயிடலாம். இந்த சைடு அதுக்கப்புறம் தாம்பரத்தை தாண்டினீங்கன்னா பல்லாவரம் ரேடியல் ரோட்டு மேல இருக்க எம்பசி ஐடி பார்க், அக்சென்டாஸ் ஃபேஸ் 2, அக்சென்ஜர் அப்படின்ட்டு இங்க ஏகப்பட்ட ஐடி கம்பெனிஸ் இருக்கு. இது எல்லாமே நம்ம சைட்ல இருந்து அது ஒரு 4 கிலோமீட்டர்ல கூட ஒரு 2 கிலோமீட்டர் போட்டுக்கோங்க, 6 கிலோமீட்டர் தான். அப்படியே GST ரோடு தொட்டு ரைட் எடுத்தீங்கன்னா இங்க பெருங்குளத்தூர்ல ஸ்ரீராம் கேட்வே ஐடி பார்க், இதுவுமே 6 கிலோமீட்டர் தான். ஸோ நம்ம தாம்பரத்தில் இருக்கிறதுனால எல்லாமே ரீச்சபிள் டிஸ்டன்ஸுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே நீங்கள் லேண்டை வாங்கி வீடு அமைச்சுக்கிட்டீங்கன்னா இதை விட ஒரு பர்ஃபெக்ட் கரெக்டான டிசிஷன் வேறு எதுவுமே இருக்க முடியாது. இன்னைக்கு சாட்டர்டே சண்டே வண்டி எடுங்க, ஃபேமிலியோட சைட் விசிட் வந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் கம்பெனி நம்பர் தான் கொடுத்துருக்கேன். யாருக்கும் எந்த கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுக்கு பக்கத்தில் நியர்பை ஸ்கூல்ஸ் பார்த்துருவோம். சேன் அகாடமி, லாயலா அகாடமி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலமா ஸ்கூல் இருக்கு, அப்புறம் நாராயணா டெக்னோ ஸ்கூல் இருக்கு, குட்யர்த் ஸ்கூல் இருக்கு. இந்த ஜோன்ல ஸ்கூல்ஸ் நிறைய இருக்குங்க. இதுக்கப்புறம் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸான மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ். GST தொட்டு பிரிட்ஜ் இறங்கினீங்கன்னா ரைட் சைட்லேயே வந்துடும். உங்களுக்கு சைட்ல இருந்து வெறும் 4 கிலோமீட்டர் தான். அதுக்கப்புறம் TMC காலேஜ், தனலட்சுமி காலேஜ் அப்படின்ட்டு இந்த ஜோன்ஸ்ல தாம்பரமாச்சே ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் நிறைய இருக்குங்க. இது இல்லாம நான் சொன்ன இந்த லிஸ்ட் இல்லாம அப்படியே ஸ்கிரீன்ல பாஸ் பண்ணி வச்சு பாருங்க. இன்டெப்தா ஒவ்வொரு காலேஜஸ்ல இருந்தும் நம்ம சைட் எவ்வளவு தூரத்தில் இருக்கு அப்படின்ற கிளியர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் சொல்றது புரிஞ்சதுங்களா? நான் பார்த்த வரையில வெஸ்ட் தாம்பரத்தில் இது ஒரு பெஸ்ட் சைட் அப்படின்னு நான் சொல்லுவேன். காம்பவுண்ட் ஒட்டிலுமே எவ்வளவு வீடுங்க இருக்குன்னு உங்களால பார்க்க முடியும். இப்போ வந்தீங்கன்னா செலக்டடா நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட், நார்த் ஃபேசிங் பிளாட், ஈஸ்ட் ஃபேசிங் பிளாட்னு பார்த்து வாங்கலாம். எதுவுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். பிரைஸ் 3799 ரூபா மட்டுமே. ஸோ ஒரு 800 சதுரடி பிளாட்டை வாங்க போனீங்கன்னா வெறும் 30 லட்ச ரூபாயிலிருந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். இண்டிவிஜுவல் ஹவுஸ் வேணும்னா வெறும் 48 லட்ச ரூபாயிலிருந்து கம்பெனி சைட்ல இருந்து கட்டி தராங்க. வீடா வேணும்னா ஜஸ்ட் ஒரு 4 months நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல சார் பிளாட்டா வாங்கி வீடு கட்டிக்கிறேன் அப்படின்னா வெறும் 30 லட்ச ரூபாய்க்கு 800 சதுரடி பிளாட் வாங்கலாம். வித் CMD அண்ட் ரேர் அப்ரூவோட நம்ம தாம்பரத்துல. சொல்றேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. எதுவுமே இல்ல. தாம்பரத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்க நம்ம குடுவாஞ்சேரியே ஸ்கொயர் ஃபீட் ரேட் 3800 ரூபா, 4000 ரூபா, 4200 ரூபா போகும்போது ஏன் அவ்வளவு தூரம் போகணும்? நம்ம தாம்பரத்துல இங்கேயே ரோட்ல இருந்து 3 கிலோமீட்டர்ல இருக்குதே நம்ம சைட்ல. 3800 ரூபாய்க்கு இங்க அழகா உங்க பட்ஜெட்டுக்குள்ள பிளாட் வாங்கிக்கிங்க. 800 சதுரடி, 900 சதுரடி, 1000, 1200, 1500 அப்படின்னுட்டு
உங்க மனசுக்கு பிடிச்ச சைஸ்ல பிளாட் வாங்கிக்கிங்க. நீங்க யோசிச்சுக்கங்க, இங்க இருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி போற குடுவாஞ்சேரியில வாங்கலாமா இல்ல தாம்பரத்திலே வாங்கிடலாமா நம்ம கனவு பிளாட் அப்படின்றது. இங்க வாங்குனீங்கன்னா அதோ வண்டி கிராஸ் ஆகுது பாருங்க, அதான் அவுட்டர் ரிங் ரோட். நம்ம சைட்ல இருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர்ல அவுட்டர் ரிங் ரோட் கிராஸ் ஆகும். GST ரோடு, ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்ட்டு கனெக்டிவிட்டிக்கு இது எல்லாமே பெஸ்ட். உடனே வீடு கட்டி செட்டில் ஆயிடலாம். ஞாபகம் இருக்கட்டும், 30 லட்ச ரூபாய் இந்த பிளாட் கிடைக்கும். 48 லட்ச ரூபாய் இந்த தனி வீடு. உங்களுக்கு 30 லட்ச ரூபாய் பிளாட் வாங்கினா கையில வெறும் ஒரு 5 lakhs முன் பணம் கட்டினா போதுங்க. 80 to 85% பேங்க் லோனுமே அரேஞ்ச் பண்ணி தராங்க கம்பெனி சைட்ல இருந்து. இப்போ நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுதான், ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல் டீடைல்ஸை வாட்ஸ்அப்ல வாங்குங்க, லொகேஷனை வாட்ஸ்அப்ல வாங்குங்க, சைட் விசிட் வந்து பாருங்க, பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காம வரும்போது ஃபேமிலியோட வந்து பாருங்க. எப்பவுமே லேண்ட் வீடு வாங்கும்போது தனியா வந்து பார்க்காம ஃபேமிலியோட வந்து பாத்தீங்கன்னா தான் பிடிச்சிருக்கு பிடிக்கல எஸ் நோ ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். ஃபேமிலியோட எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்டு உங்களோட கனவு வீட்டை சரியான இடத்துல அமைச்சுக்க முடியும். அப்புறம் வேற என்ன யோசிச்சுக்கிட்டு உடனே ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானை டாப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பர் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from GS.